ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்னோடய சேனலில் என்னோடய ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பாருங்கள். என்னோடய ஃப்ரிட்ஜுக்குள்ளே பாருங்கள், இதுதான் துவரம்பருப்பு. நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த துவரம்பருப்பு, அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த துவரம்பருப்பு. இதை வெளியில் வச்சா பூச்சி வண்டு அந்த மாதிரி ஏதாவது வரும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அந்த வண்டு பூச்சி எதுவுமே வராது. அதனால தான் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த துவரம்பருப்பு. இது பாருங்கள், இது தட்டைப்பயிறு. நம்ம ஒரு அரை கிலோ 1 கிலோனா வெளியில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சத்தை இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இதுவும் துவரம்பருப்பு தான். இது துவரம்பருப்பு. இது தட்டைப்பயிறு, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து தட்டைப்பயிறு. இதில் வெஜிடபிள்ஸு இருட்டாக இருக்கிறதுனால தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது கொத்தமல்லி. இது பாருங்கள், இந்த பாக்ஸில் டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், ஊறுகாய். இதுக்குமே இருக்கா பாருங்க, அம்மாவோட ஊறுகாய் தெரியல உங்களுக்கு. ஓகே, இது பாருங்கள் கொள்ளு. இது எல்லாமே நம்ம வெளியில் வச்சோம்னா பூச்சி விழுந்துரும், வண்டு விழுந்துரும். அதனால் இப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தோம்னா பூச்சி வண்டு எதுவுமே விழுகாது. இது தட்டைப்பயிறு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்லேயும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே எந்த பருப்பு இருந்தாலும் இப்படி ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிங்கன்னா இது வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எத்தனை மாதமாக இருந்தாலும் சரி, இதில் கெட்டு போகாமல் இருக்கும். வண்டு பூச்சி எதுவுமே விழுகாமல் இருக்கும். பாருங்கள், இது தோசை மாவு. என்னன்னா கொஞ்சம் இப்படி வச்சுருக்கிறதுனால என்னால் ஃப்ரீயாக வெஜிடபிள் வைக்க முடியல. இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன்னா இது எப்படி பார்த்தாலும் ஒரு 6 மாதம் 1 வருஷம் வரையுமே எனக்கு வரும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.